Hey guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா நம்மளோட V3 க்கு இன்னைக்கு ஆயில் மாத்த போறோம். பேக் அலாய், ஃப்ரண்ட் அலாய்க்கு வந்து நம்ம ஸ்டிக்கர் ஒட்ட போறோம். இன்னைக்கு அதான் நம்மளோட vlog-ஆ இருக்க போகுது. வாங்க வீடியோக்குள்ள போலாம். गाइस இப்போ நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னா நம்ம பெட்ரோல் பங்க்கு தான் போயிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் பெட்ரோல் நம்ம அடிக்கணும் இப்போ. வண்டி ஃபுல்லா ட்ரையா இருக்கு. நம்ம கூட இன்னைக்கு யார் வரான்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா என்னோட அண்ணன் தான் வரான். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உண்மையிலே வீடியோஸ்லாம் அடுத்த நல்ல வீடியோவை நான் கொடுப்பேன். உங்களுக்கு உண்மையிலே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் வீடியோ. गाइस மெயின் ரோட்டுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி நம்ம என் பைக்குக்கு என்ன ஆயில் மாற்ற போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்டி ப்ரீமியம்னு R15 யமஹா ப்ராண்ட்லேயே ஒரு ஆயில் இருக்குது. அதை தான் இன்றைக்கி நம்ம மாற்ற போகிறோம். நம்ம பைக்குக்கு ஆயில் சர்வீஸ் பண்ணி கொஞ்சம் நாளாகிடுச்சு. நான் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தூரமே நாங்கள் ஓட்டிட்டோம். எக்ஸ்ட்ரா அதிகமாகவே கொஞ்சம் கிலோமீட்டர்ஸ் ஓட்டிட்டோம். என்ன 500 ரூபாய்க்கு போடுங்க. ஓகேண்ணா. ஸோ காய்ஸ் நம்ம பெட்ரோல் போட்டோம். இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக போய் நம்ம ஆயிலை வாங்கிட்டு நம்ம ஃப்ரெண்டோட கடையில் தான் நீங்கள் மாற்றலான்ட்ருக்கோம் ஆயில். ஓகே காய்ஸ், நான் உங்களுக்கு போக போக விளாக் பண்ணுறேன். அண்ணனை கூட்டு வந்துருக்கக்கூடாது போலையே, பின்னாடி இருந்து மெதுவாக போன்னு சொல்கிறாப்புல. சரி, அண்ணனுக்காக மெதுவாகவே போகலாம். நானாக இன்னும் மைக் செட்டப் பண்ணிவிட்டு நான் ஒரு தடவை கூட செக் பண்ணல. ஸ்ட்ரைட்டாகவே விளாக் வந்தாச்சு. அந்தளவுக்கு கூட நமக்கு பொறுமையே இல்லை. இப்போ வின் நாய்ஸ் கேட்குது என்னென்னு கூட எனக்கு தெரில காய்ஸ், சுத்தமாக நோ ஐடியா. இந்த விளாகுக்கு அப்புறம் தான் நான் ஒவ்வொன்றா என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது நம்ம மோட்டோ விளாகிங் செட்டப்பில் என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இருக்குன்ட்டு நான் இதுக்கப்புறம் தான் செக் பண்ணணும். செக் பண்ணி தான் ஒவ்வொன்றா சரி பண்ணிக்கலான்ட்டு இருக்கிறேன். ஆஹா, வீட்டில் செக் பண்ணது தான், அங்கே செக் பண்ணல. ஆயில் இருக்கா? ஸ்போர்ட்டி ப்ரீமியம். யமஹா ஆயில். ஸ்போர்ட்டி ப்ரீமியம்னு ஒரு ஆயில் இருக்குல்லண்ணா. ஸ்போர்ட்டி ப்ரீமியம் யமஹாவில். ப்ளூ கலர் டப்பாவில் இருக்கும். யமஹா தான். யமஹாவில் இல்லையா? ஓகே காய்ஸ், இந்த ஷாப்பில் அது இல்லையா ஸ்போர்ட்டி ப்ரீமியம். நம்ம ஊருக்குள்ள இன்னொரு கடை இருக்குது மெயினாக, அந்த கடையில் போய் வாங்கிக்கலாம். என்னோடய ஸ்லாங்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, அதை மாற்றிக்க முடியாது. லிஃப்ட் எடுக்கணும். கைஸ், ரைடிங் க்ளவுஸ் போட்டு தான் வண்டி எடுக்கணும்னு நினச்சிருந்தேன். ஆனால் ரைடிங் க்ளவுஸ் போட்டு எடுத்தால் கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக தெரிஞ்சுது. அதனால் நான் போடல. லாங் ட்ரைவ்ஸ்க்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கலான்னு ஒரு ஐடியா. ஆமாம், கலரு R1 கலர். கைஸ் அங்கே பாருங்க, ஒரு V4 இன்றைக்கி பாருங்கள். அந்த கலர் எனக்கு உண்மையிலே ரொம்ப பிடிச்சிருக்கு, அட்ராக்டிவாக இருக்குது. நம்ம அண்ணன் எல்லா பிராண்டுமே வச்சுருப்பாப்புல. கொடுங்கண்ணா.
ஸ்போர்ட்டி ப்ரீமியம். அப்புறம் அப்படியே ஆயில் ஃபில்டர். இது குடோனில் தான் போயிருக்கணுமா? அட பாவிங்களா காய்ஸ், இருங்க குடோன்லேயே போய் நம்ம வாங்கிடுவோம். காய்ஸ், இதான் நான் சொன்ன ஆயில், யமகா ஸ்போர்ட்டி ப்ரீமியம் ஃபுல்லி சிந்தட்டிக். இதுதான் கம்பெனியில் சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க நமக்கு, யமகா பிராண்டில். அதனால நம்ம இதே மாற்றுறோம். இது நான் 3வது தடவை அந்த ஆயில் நான் மாற்றுறேன் என் பைக்குக்கு. ஆனே கொடுங்க. முன்னாடி இருக்கிறது கேமரா. உங்களை தான் வீடியோ எடுத்து யார்கிட்டையாவது ஏதாவது மாட்டி விடலாம் நினச்சிட்ருக்கேன். எடுத்தாச்சு. உங்கள் கடையை ஃபுல்லாக, இந்த கடையில் கிடைக்காத ஸ்பேர் பார்ட்ஸே கிடையாது. ஓகேவாண்ணா? கடை பேர் சுசி ஸ்பேர் பார்ட்ஸ். இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாயலுக்குள்ள தேவர் சிலைக்கு எதிர்த்தாப்பில் இருக்கு. ஆமாம், தினமும் கூட்டம் வரும். கூட்டம் வரும்போது அண்ணன் நமக்கு நம்ம என்ன வாங்கினாலும் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம்ல நம்ம. இது எவ்வளோண்ணா? 500. இப்போ நான் ஆயில் ரேட் கூட்டிட்டாங்களா? ஒவ்வொரு தடையும் ஆயில் ரேட் கூட்டியிருக்கீங்க. பல வலுவு 10 ரூபாய்க்கு 2 நாடு வழங்கிறோம். இப்பதான் கரகாட்டக்காரன் படத்துல 1 ரூபாய்க்கு 2 ஊத்தாங்க. அதுக்குள்ள 10 ரூபாய்க்கிட்டீங்களா? ஏன் 20 வருஷமா கோமால இருந்தியா? எதுக்கு எந்திரிக்கிற? அதனால குடியிருதோ? சரி, ஓகேண்ணா, இதை வச்சுக்கோ. படிப்பெல்லாம் முடிச்சிட்டேன். யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். நீங்கள் செல்லு கொடுங்க, நானே சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு போகிறேன். இது ஆரம்பிச்சு ரொம்ப நாள் ஆச்சு. ஆனால் இப்போ தான் நான் ஃபஸ்ட் வீடியோ போட போகிறேன் யூடியூப். நெட் ஆன் பண்ணிட்டீங்களா? நம்ம சேனல் தேடணும்னு வராது, தேடி கண்டுபிடிக்கணும். இந்த இருக்கிறங்க ஃபஸ்ட்டா 200 சப்ஸ்கிரைபர். நீங்கள் தான் 210வது சப்ஸ்கிரைபர். ட்ராவல் வீடியோஸ் போடலான்ட்டு ஒரு ஐடியா. இப்போ தான் கேமரா வாங்கினேன், இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன். அது சும்மா ஃபோனில் எடுத்த வீடியோலாம். சரி பார்ப்போண்ணா, அடுத்து வரேன். ஆயில் நட்டியா? ஓகே கைஸ், வாங்க நம்ம ரைடை ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைக்கி சனிக்கிழமை இல்லை, நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையும். கைஸ் இன்றைக்கி சண்டேங்கிறதுனால இந்த ஊர் கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கும். சனிக்கிழமை பார்த்துக்கிட்டிங்கன்னா, சனிக்கிழமை இந்த இடத்துல வர முடியாது உண்மையிலே. கரெக்டாக அதுவும் சொல்ல போனால் எக்ஸாக்டாக இந்த இடத்துல பைக்கில் போகிறது சான்ஸே கிடையாது. சனிக்கிழமை இந்த இடம் அவ்வளோ கூட்டமாக இருக்குங்க. ரோடு குண்டும் குழியுமாக இருக்குது கைஸ். அப்புறமா எங்கள் வண்டியில் பேக் நம்பர் பிளேட்டு கீழே விழுந்துருச்சு. அது எப்படி சொல்கிறது, நாங்கள் புதுசாக ஒரு நம்பர் பிளேட் மாற்றணும். அது எப்படி கீழே விழுந்ததுன்னு தெரில. ராமேஸ்வரம் ரைடில் கீழே விழுந்துருச்சு. அதனால் இன்றைக்கி அதுக்கு நம்பர் பிளேட்டும் இன்றைக்கி மாற்றுறோம். ஓகே கைஸ், வாங்க உங்களுக்கு நான் போக போக வ்ளாக் பண்ணுறேன். கொஞ்ச நேரம் அப்படியே வீடியோ பார்த்துட்டுருங்க. யார் சாமி பஸ்காரன் எப்படி ஏறி வர முடியும்? ஓகே கைஸ், நான் உங்களுக்கு வந்து போக போக நான் போய் ஆயில் மாற்றும் போது நான் உங்களுக்கு கண்டிப்பாக வ்ளாக் பண்ணுறேன்.
காய்ஸ் நாங்கள் ஆயில் சேஞ்ச் பண்ணிட்டோம். அது ஆயில் சேஞ்ச் பண்ணிட்டோம். ஆனால் ஸ்டிக்கர் ஒட்ட முடியல. எதுக்காக நாங்கள் ஸ்டிக்கர் ஒட்டணும்னு சொன்னோம்னா, இந்த பார்த்தீங்களா இந்த இடத்துல R15 உள்ள அலாயில் உள்ள பெயிண்ட் வந்து நாங்கள் ஒரு தடவை வாட்டர் சர்வீஸ் பண்ணும்போது போயிடுச்சு. அது ரொம்ப எப்படி சொல்கிறது, இவ்வளோ காசு கொடுத்து பைக் வாங்கியும் ஒரு வாட்டர் சர்வீஸ்க்கே பெயிண்ட்லாம் போயிடுச்சு அப்படின்ட்டு கொஞ்சம் சேடாக இருந்தது. இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாம் இருக்கிறது தானே. ஓகே, இதுக்காக தான் நாங்கள் இதில் வந்து ஒரு ஒயிட் கலரில் இப்படி ஒரு டேப் அடிச்சிடலாம் அப்படின்ட்டு தான் பிளான். இன்றைக்கி சண்டேங்கிறதுனால கடைலாம் அடைச்சிட்டானுங்க போல், அதனால இன்றைக்கி பண்ணிட்டோம். இதான் நம்மளோட பைக்கு. அப்புறமா ஒரு தடவை ஒரு ரைடில் நம்பர் பிளேட்டரை பின்னாடி கீழே விழுந்துருச்சு, அது மாட்டணும். ஓகே கைஸ், see you next time.